இப்போ பாத்தீங்கன்னா இந்த பிஎட் செகண்ட் இயர் எக்ஸாம் பத்தி ஒரு நியூஸ் சர்க்குலர் வந்து இன்னைக்கு வந்திருக்கு. அந்த சர்க்குலர் பாத்தீங்கன்னா உங்களுக்கு எக்ஸாம் எப்ப இருக்கும் அப்படின்னு சொல்லிருக்காங்கன்னா அடுத்த மாதம் இரண்டாவது வாரத்துல உங்களுக்கு எக்ஸாம் இருக்குன்னு சொல்லி அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க. அதாவது பாத்தீங்கன்னா அடுத்த மாதம் 8/7/2022 8ஆம் தேதிக்கு மேல உங்களுக்கு எப்போ வேணாலும் எக்ஸாம் இருக்கலாம். சரிங்களா? நான் ஆல்ரெடி பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒன்னு 13ஆம் தேதி நடக்கும்னு சொல்லியிருந்தேன், இல்லைன்னா 18ஆம் தேதி நடக்கும்னு சொல்லியிருந்தேன். ஆக்சுவலா பாத்தீங்கன்னா இந்த 2வது வாரம் எக்ஸாம் அறிவிச்சிருக்காங்க. ஸோ 8ஆம் தேதியில இருந்து உங்களுக்கு வந்து இப்ப 8ஆம் தேதியில இருந்து 8ஆம் தேதி உங்களுக்கு 9ஆம் தேதி எக்ஸாம் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணலாம், இல்லைன்னா 13ஆம் தேதி உங்களுக்கு அந்த வீக்கோட கடைசி நாளுக்கு முதல் நாள் வந்து உங்களுக்கு எக்ஸாம் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணலாம். ஸோ 8ஆம் தேதியில இருந்து எப்போ வேணாலும் வந்து பிஎட் செகண்ட் இயருக்கு எக்ஸாம் இருக்கலாம். சரிங்களா? இப்போ பாத்தீங்கன்னா நம்ம கிளாஸ்ல பாத்தீங்கன்னா இது வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா அட்ஜஸ்ட்மெண்ட் ஃபார் லேர்னிங்ல 5 யூனிட் முடிச்சிருக்கோம். கிரியேட்டிங் அனாலிசிஸ்க்குள்ள 4 யூனிட் முடிஞ்சு, நாலேஜ் அண்ட் கரிக்குலத்துல நமக்கு வந்து 4 யூனிட் முடிஞ்சு. சரிங்களா? இப்ப அட்ஜஸ்ட்மெண்ட் ஃபார் லேர்னிங்கும் நாலேஜ் அண்ட் கரிக்குலம் தான் யூனிட் பேலன்ஸ் இருக்கு. நான் உங்களுக்கு சீக்கிரம் உங்களுக்கு அதை பிடிஎஃப் அனுப்பித்தரேன். ஓகே, தேங்க்யூ ஸ்டூடெண்ட்ஸ்.